வணக்கம் மக்களே, நான் உங்க ஸ்போர்ட்ஸ்மேன். எனிவே டெய்லி நைட் நம்ம டார்க்மேன்ஸ் டிவியில் ஸ்போர்ட்ஸ் அப்டேட்ஸ் அண்ட் நியூஸ் ரெகுலராக வந்துட்டு இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சைடில் இருக்கிற பெல் ஐக்கான் அண்ட் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. ஸோ வாங்க இன்னைக்குள்ள வீடியோக்கு போகலாம். எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி போலாண்டில் கொஞ்சம் நாளாகவே நடந்துட்டு இருந்த வேர்ல்டு அண்டர்-20 அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் நேற்றையோட முடிஞ்சதுங்க. இதில் இந்தியாவோட மெடல் டேலி பார்த்தீங்கன்னா 2 சில்வர் 1 பிரான்ஸு. இதில் நேற்றுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் நடந்துச்சுங்க. இந்தியாவோட ஷாய்லி சிங் லாங் ஜம்பில் தன்னோட பர்சனல் பெஸ்டான 6.58 மீட்டரை பீட் பண்ணி 6.59 மீட்டர் ஜம்ப் பண்ணி இந்தியாவுக்கு சில்வர் மெடல் எடுத்து கொடுத்தாங்க. அஞ்சு பாபி சார்ஜுக்கு அப்புறம் லாங் ஜம்பில் அதுவும் ஒரு ஃபீமேல் இந்தியாவுக்கு அத்லெட்டிக்ஸில் மெடல் வின் பண்ணி கொடுக்குறதுங்கிறது ரொம்பவே ப்ரௌடான மூமெண்ட்டுங்க. ஸோ இந்தியா 2 சில்வர்ஸ் அண்ட் 1 பிரான்ஸ்னு மெடல் டேலியை க்ளோஸ் பண்ணாங்க. அண்ட் அண்டர்-20 அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப்பும் முடிவுக்கு வந்ததுங்க. பக்கம் நடந்துட்டு இருக்க இங்கிலாந்தில் கொஞ்ச நாளாகவே 100ன்னு ஒரு கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் நடந்துட்டு இருந்துச்சுங்க. அதுவும் எண்ட் ஸ்டேஜுக்கு வந்துச்சு. இதில் மென்ஸ் டிவிஷனில் வின்னர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா சதன் பிரேவுங்க. இந்த டீமோட கோச் யாருன்னா மஹேலா ஜெயவர்தனாங்க. ஆமாங்க, மும்பை இந்தியன்ஸ்க்கு கப் அடிச்சு கொடுத்துட்டு இங்கிலாந்தில் போயும் கப் அடிச்சுட்டாரு. அண்ட் இந்த டீமில் நல்ல பிளேயர்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. காலின் டி கிராண்டோம், குவிண்டன் டி காக்னு பேர் அடிக்கிட்டே போகலாங்க. அப்புறம் உமன்ஸில் பார்த்தீங்கன்னா ஓவல் இன்வின்சிபிள்ஸ்னு ஒரு டீம் தாங்க வின் பண்ணுச்சு. ஸோ 2 டீம் வின் பண்ண இந்த சீசனோட 100 சாம்பியன்ஷிப் முடிஞ்சிச்சு. ஸோ அடுத்த வருஷம் இதோட பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணுங்கன்னு அந்த கிரிக்கெட் போர்டு ரொம்ப கான்ஃபிடென்ஸாக சொல்லியிருக்காங்க. ஸோ காத்திருந்து பார்ப்போம். அடுத்து அப்படியே ஃபுட்பால் பக்கம் போனீங்கன்னா நேற்றுக்கு ப்ரீமியர் லீக் ஃபேன்ஸ் ரொம்பவே பிஸியாக இருந்திருப்பாங்க. ரொம்பவே இம்பார்ட்டண்டான மேட்சஸ் எல்லாம் நேற்றுக்கு நிறைய நடந்துச்சு. முதல்ல மான்செஸ்டர் யுனைடெட் வர்சஸ் சவுத்ஹாம்ப்டன். இந்த மேட்ச் மான்செஸ்டர் யுனைடெட் ஃபேன்ஸ் ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. மேட்ச் ஸ்டார்ட் பண்ண 30வது நிமிஷத்துலேயே மான்செஸ்டர் யுனைடெட் பிளேயர் ஃப்ரெட் அருமையான கோல் அடிச்சாருங்க. ஆனால் சவுத்ஹாம்ப்டனுக்கு தாங்க அது அருமையாக அமைச்சது. ஓன் கோல் அடிச்சுட்டாருங்க. மான்செஸ்டர் யுனைடெட் ஃபேன்ஸ் எல்லாம் மேட்ச் கையை விட்டு போனுச்சுன்னே நினச்சிட்டு இருக்க மான்செஸ்டர் யுனைடெடோட ஒண்டர் கிட், ஆமாங்க, மேசன் கிரீன்வுட் மேட்சோட 55வது நிமிஷத்தில் ஒரு அற்புதமான ஒரு கோல் அடிச்சாருங்க. ஸோ கோலில் ஈக்குவல் பண்ணிட்டாரு. அடுத்த 35 நிமிஷத்தில் 2 டீமில் யாராச்சும் ஒரு ஆள் கோல் அடிப்பாங்கன்னு 2 டீம் ஃபேன்ஸும் ரொம்ப த்ரில்லிங்காக வெயிட் பண்ணி காத்துட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசி வர மேட்ச் த்ரில்லிங்காக மட்டும்தான் போச்சு, யாருமே கோல் அடிக்கலை. ஸோ இந்த மேட்ச் 1-1 ட்ராவில் முடிஞ்சுதுங்க. ஸோ இந்த ரிசல்ட்டை பார்த்துக்கிட்டு மான்செஸ்டர் யுனைடெட் ஃபேன்ஸ் சந்தோஷப்படுவாங்களான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக இல்லைங்க. ஆனால் சவுத்ஹாம்ப்டன் ஃபேன்ஸ் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்கங்க. ஸோ மான்செஸ்டர் யுனைடெட் ஃபேன்ஸ் இன்னும் வெயிட் பண்ணணும். அடுத்து இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான மேட்ச் நடந்துச்சுங்க. டாட்டனம் ஹாட்ஸ்பர்ஸ் வர்சஸ் வூல்ஸ். மேட்ச்சில் டாட்டனம் ஃபேன்ஸ் மேட்சை விட ரொம்பவே வெயிட் பண்ணி காத்துட்டு இருந்தது ஹாரி கேன் இந்த மேட்சோட டீம் ஸ்குவாடில் இன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அவர் ஸ்டார்ட் பண்ணுவாரா மாட்டாரான்னு ஃபேன்ஸ்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக இருந்தாங்க. அண்ட் அவர் பெஞ்சில் தாங்க ஸ்டார்ட் பண்ணார். அப்புறம் உள்ளே வந்து ஆடினாருன்னு சொல்லலாம். ஸோ கடைசியில் டெல்லி அலி ஒரு கோல் அடிக்க டாட்டனம் ஹாட்ஸ்பர்ஸ் 0-1 வின் பண்ணிட்டாங்க. ஸோ இதுவரை ஹாரி கேன் டாட்டனமில் தான் இருக்காரு. இனிமேல் சிட்டிக்கு போவாரான்னு கேட்டிங்கன்னா வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். இது செல்சி வர்சஸ் அர்சனல். இந்த மேட்சை பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா அர்சனல் அந்த அளவுக்கு ஆடிட்டு இருக்காங்க கொஞ்ச நாளாகவே. அண்ட் செல்சியில் பார்த்தீங்கன்னா லுக்காக்கு டெபியூட்டுங்க, இல்லை ரீஎன்ட்ரி கொடுத்துட்டாருங்க செல்சிக்கு. ரொம்ப வருஷம் கழிச்சு இன்டரில் ஆடி யுனைடெடில் ஆடி திருப்பியும் செல்சிக்கு ரிட்டர்ன் வந்தார். அவர் இன்டர் ப்ளூ ஜெர்சியில் ஷைன் பண்ண மாதிரி செல்சி ப்ளூ ஜெர்சியில் திருப்பி ஷைன் பண்ணுவாரான்னு நிறைய பேருக்கு டவுட் இருந்துச்சு. கடைசியில் மேட்ச் ஸ்டார்ட் ஆகி 15வது நிமிஷத்துலேயே அருமையாக ஒரு கோல் அடிச்சுட்டாருங்க. ஹேட்டர்ஸுக்கெல்லாம் அப்படியே வாய் மூட்டுறான்னு சொல்கிற அளவுக்கு அவர் ஆடிட்டாருங்க நேற்றுக்கு. அடுத்து 35வது நிமிஷத்தில் ஜேம்ஸ் ஒரு கோல் அடிக்க 0-2 செல்சி இந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்க. அப்படியே லலிகா பக்கம் போனீங்கன்னா நேற்றுக்கு ரியல் மேட்ரிட் வர்சஸ் லிவான்டே ஆடினதை பார்த்தா ரியல் மேட்ரிட் அப்படியே போயிட்டாங்கன்னு தான் நினச்சிட்டு இருந்தாங்க ஃபேன்ஸ்லாம். ஆனால் கடைசியில் வினிசியஸ் ஜூனியர் 2 கோல் அடித்து மேட்சை ட்ரா பண்ணிவிட்டு மேட்ரிட் ஃபேன்ஸுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கொடுத்தாருங்க. ஸோ மேட்ச் 3-3 ட்ராவில் தான் முடிஞ்சுது. அடுத்த மேட்ச் ரியல் பெட்டிஸ் கூட ரியல் மேட்ரிட் திருப்பி பேக் டு ஃபார்ம் வருவாங்களான்னு கேட்டிங்கன்னா வெயிட் பண்ணி பார்ப்போங்க. இதோட இன்னோட வீடியோவை முடிச்சுக்கலாங்க. ஸோ இதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் அப்டேட்ஸ் அண்ட் நியூஸ் ரெகுலராக
தெரிஞ்சுக்க டார்க்மேன்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி சைடில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் ஸ்போர்ட்ஸ்மேன்.